இயேசு சாமி செய்த அற்புதத்தில் பெரிய அற்புதம் உங்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியும். இயேசு சுவாமி மாடிதந்த தொட்ட அற்புதங்களும் நிமக்கு கொத்து எவ்வளோ பெரிய எல்லாருக்கும் தெரியும். இயேசு ரொம்ப பெரிய பெரிய அற்புதங்கள்லாம் செஞ்சார். ಯೇಸು ಸ್ವಾಮಿ ಎಲ್ಲ ಎಷ್ಟೋ ದೊಡ್ಡ ಅದ್ಭುತಗಳನ್ನು ಮಾಡಿದರೆ ಎಂಬುದಾಗಿ ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಗೊತ್ತು. ಆದರೆ ಪೆರಿಯ ಅದ್ಭುತ ಏನು ನೀವು ನೆನಕಿರೀಂಗ? ಅದರಲ್ಲಿ ದೊಡ್ಡ ಅದ್ಭುತ ಯಾವುದು ನಿಮಗೆ ಗೊತ್ತಾ? ಮಾರ್ತಾಳು ಸುಳ್ರ ಮಾರ್ತಾಳು ಹೇಳ್ತಾಳೆ ಯೇಸು ಕಿಟ್ಟ ಪೋಯ್ ಸೊಲ್ಲುಂಗ ಅಂತ ಊರ್ಲ ಇರ್ಕರಾರು ಎಮ್ಮ ಸಹೋದರ ರೊಂಬ ಸಿಕ್ಕಾ ಇರ್ಕರಾನ್ ಉಯಿರ್ ಪೋರ ಮಾರಿ ಇರ್ಕರಾನ್ ಪೋಯ್ ಸೊಲ್ಲುಂಗ ಪೋಯ್ ಸೊಲ್ಲುಂಗ ಅವ್ರು ಸೊನ್ನೋ ಒಣ್ಣ ಓಡೇ ಅಂತ ಅವ್ರಿಗೆ ಸ್ನೇಹಿತನು ಸುಳ್ರಾಂಗ. ಇಲ್ಲಿ ನೋಡ್ತೇವೆ ಲಾಜರನ ರೀತಿಯಾಗಿ ತುಂಬ ಅನಾರೋಗ್ಯದಿದ್ದಾನೆ. ಯೇಸು ಸ್ವಾಮಿಗೆ ಬೇಗ ಹೋಗಿ ಹೇಳಿ ಎಂಬುದಾಗಿ ಆತನು ಹೇಳಿದ ತಕ್ಷಣ ಬರ್ತಾರೆ ಎಂಬುದಾಗಿ ಹೋಗಿ ಹೇಳಿ ಎಂಬುದಾಗಿ ಮಾತ್ರ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅಪಡಿಯಾ ಅಪಡಿನ್ ಸೊಲ್ಟ್ ಯೇಸು ಓಡಿ ಅಂತಾರ? ಆಗ ಆತರ ಹೇಳಿ ಯೇಸು ಸ್ವಾಮಿ ಓಡಿ ಬಂದ್ರ? ಓಡಿ ಬರಲೆ ಓಡಿ ಬರಲಿಲ್ಲ. ಏನ್ ಬರಲೆ? ಯಾಕೆ ಬರಲಿಲ್ಲ ತೆರೀಮಾ ಗೊತ್ತಾ? ಏ ಪ್ರದಾವಾಗಿ ದೇವನ್ ಪರ್ಮಿಷನ್ ಕೊಡಕಲ್ಲ, ತಂದೆಯಾದ ದೇವರು ಅದಕ್ಕೆ ಅಪ್ಪಣೆ ಕೊಡಲಿಲ್ಲ. ನೀ ಪೋನ್ ಸೊಲ್ಲಿ ಸೊಲ್ಲಲ್ಲ, ನೀನು ಹೋಗು ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಲಿಲ್ಲ. ನಾಲ್ಕು ನಾಳೆ ನೀ ಪೋಪಾ ಅಂತ ನಾಲ್ಕನೇ ದಿನದಲ್ಲಿ ಆತನು ಹೋಗು ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿದರು. ಬಿಡಲೆಯ ಮಹಿಮೆ ಪಡ್ತುವುದು ಅವ್ರಿಗೆ ವಿಶು ವಿರುಪಂ, ಮಗನನ್ನ ಮಹಿಮೆ ಪಡಿಸುವುದು ಆತನ ಇಷ್ಟ. ಅವರು ಬರ ಆತನು ಬರುತ್ತಾನೆ. ಅಂತ ಊರಿಗೆ ವರುಂಬೋದು ಆ ಊರಿಗೆ ಬರುವಾಗ ಮಾತಾಳು ಸೊಲ್ರ ಮಾತಾಳು ಹೇಳ್ತಾಳೆ, ಆಂಡವರೇ ದೇವರೇ ನೀ ಇರುಂದ ನೀವಿದ್ದರೆ ನೀ ನೇಸಿತ್ತ ಲಾಸರು ಛತ್ರಕ ಮಾಟ, ನೀನು ಇಷ್ಟಪಟ್ಟ ಈ ಲಾಸರನ್ನು ಸಾಯ್ತಾ ಇರಲಿಲ್ಲ. ಅಪ್ಪ ಯೇಸು ಸೊನ್ನ ಆಗ ಯೇಸು ಸ್ವಾಮಿ ಹೇಳ್ತಾರೆ ಮರಿತಾಳಂ ಪಡೆಪ, ಆತನು ಸತ್ತರು ಬದುಕುತ್ತಾನೆ. ಎಲ್ಲರೂ ಪೇಳಿಕ ಪೋರಾನು ತಿರಿ ಅನ್ನ ಮೊದಲೇ ಅಂದ್ರೆ ಎಲ್ಲರೂ ಮತ್ತೆ ಅವ್ರು ಹುಡ್ತಾರೆ ಅಂದಾಗ ಗೊತ್ತು. ಅವ ಅದ ನೆನಚಿತ ಅವ ನೆನಚಿಕಿಟ್ಟ ಆ ರೀತಿಯಾಗಿ ಅವಳು ನೆನೆಸಿದಳು. ಕಲ್ಲರಿಕೆ ಅವ್ರು ವೆಚ್ಚ ಇಡತ್ತೆ ಕಾಮಿಂಗ್ ಅಂತ ಸೊಲ್ರ ಅಂದ್ರೆ ಆತನಿಟ್ಟಂತ ಆ ಸಮಾಧಿಯನ್ನು ತೋರಿಸಿರಿ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿ ಹೋಯ್ತು. ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಅಂತ ಕಲ್ಲ ಪೊರಟುಂಗ ಅಂತ ಆ ಕಲ್ಲು ಮುಂದೆ ಇಟ್ಟಿರುವಂತ ಕಲ್ಲನ್ನು ತೆಗೀರಿ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿದರು. ನಮ್ಮ ಮನೆ ಮಣ್ಣ ಪೋಟು ಮೂಡ ಮಾಟಾಂಗ, ನಮ್ಮ ಹಾಗೆ ಮಣ್ಣನ್ನು ಹಾಕಿ ಮುಚ್ಚುವುದಿಲ್ಲ. ಮಲೆಯಲ್ಲಿಯೇ ಒಂದು ಕಲ್ರಿಯ ಪಣ್ಣಿ ಅದು ಕಲ್ಲು ವಚ್ಚಿ ಮೂಡಿಡುವಂಗ ಸಾವದ ಉಳ್ಳ ವಚ್ಚಿಡುವಂಗ ಒಂದು ಬೆಟ್ಟವನ್ನೇ ಒಂದು ಸಮಾಧಿಯನ್ನಾಗಿ ಮಾಡಿ ಅದನ್ನ ಅದರಲ್ಲಿ ಹಳ್ಳವನ್ನು ತೆಗೆದು ಆ ರೀತಿಯಾಗಿ ಕಲ್ಲನ್ನು ಮುಚ್ಚುತ್ತಾ ಇದ್ರು. ಅದು ಮಾರ್ತಾಳು ಸೊಲ್ರ ಮಾರ್ತಳು ಹೇಳುತ್ತಾಳೆ ನಾಲ್ ನಾಳ ಆಯ್ತು ನಾಟಮ್ ಎಡುಕಮೇನ್ ಸೊಲ್ರ ನಾಲ್ಕು ದಿವಸವಾಯಿತು ಈಗ ದುರ್ನಾತ ಹೊಡೆಯುತ್ತಾ ಇರುತ್ತೆ. ಅಪ್ಪ ಯೇಸು ಸೊಲ್ರೆ ಆಗ ಯೇಸು ಹೇಳ್ತಾ ಇದಾರೆ ಇಂದ ಕಲ್ಲ ಪೊರಟಿ ಲಾಸರುವೆ ಎಳುವಾನ್ ಸೊಲ್ರ ಆ ಮುಂದೆ ಇರುವಂತ ಕಲ್ಲನ್ನು ಹೊರೆ ತೆಗೆದು ಹಾಕಿ ಲಾಸರನ್ನ ಎದ್ದು ಬಾ ಎಂಬುದಾಗಿ ಕರೆದರು. ಅವ ಒಡನೆ ಎಂತಕರ ಅವನ ತಕ್ಷಣಕ್ಕೆ ಎದ್ದು ಬಂದನು. ಅವನ ಸುತ್ತಿ ನರೆಯ ತುನಿಯ ಪೋಟು ಸುತ್ತಿ ವಚ್ಚಿರ್ಕ ಅವನ ಶರೀರಕ್ಕೆ ಅವನ ದೇಹಕ್ಕೆ ಸುತ್ತಲೂ ಬಟ್ಟೆಗಳನ್ನು ಸುತ್ತಿದರು. ಶಿಷ್ಯರ್ಗಿಟ್ಟ ಸೊಲ್ರಾರು ಅಂತ ಕಟ್ಟೆಲ್ಲ ಅವಳ್ತು ಬಿಡುಗ ಅಂತ ಶಿಷ್ಯರಿಗೆ ಹೇಳಿದ್ರು ಅವನಿಗೆ ಸುತ್ತಿರುವಂತ ಬಟ್ಟೆಗಳನ್ನ ತೆಗೀರಿ. ಎಲ್ಲರಿಗೂ ಅವರೇ ಆಶ್ಚರ್ಯ, ಎಲ್ಲರಿಗೂ ಆಶ್ಚರ್ಯವಾಗ್ತಾ ಇದೆ. ನಾಲ್ ನಾಳ ನಾಟಮಡಿತ ಶರೀರತೆ ಎಳಿಪಿನಾರು, ನಾಲ್ಕು ದಿನಗಳಲ್ಲಿ ದುರ್ನಾತ ಹೊಡೆದಂತ ಅವನ ಶವ ಶರೀರವನ್ನು ಆತನು ಬದುಕಿಸಿದನು. ಇದನ್ನ ಪೇರು ವಿಶ್ವಾಸಿಗಳೇ ಎಷ್ಟು ಜನ ನಂಬುತ್ತೀರಾ? ಅದೇ ವಿಡ ಪೆರಿಯ ಅದ್ಭುತತೆ ಸೆಯ್ಯ ನಮಗೆ ಕೊಟ್ಟಿರ್ಕರ. ಅದಕ್ಕಿಂತಲೂ ದೊಡ್ಡ ಅದ್ಭುತವನ್ನು ಮಾಡುವಂತ ಶಕ್ತಿಯನ್ನ ಕರ್ತ ನಮಗೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ. ನೀವು ನಂಬರಿಗಿಲ್ಲ, ನೀವು ನಂಬುತ್ತೀರಾ? ಅದು ವಿಶ್ವಾಸಿಗಳಿಗೆಲ್ಲ ಅದು ನಂಬುತ್ತೀರಾ? 40 ವರ್ಷಮಾ ಸತ್ತಿರ್ಕರ ಆತ್ಮಾವುಕ್ಕೆ ಸತ್ಯತೆ ಸೊಲ್ಲುಂಬೋದು ಅಂತ ಆತ್ಮ ಉಯಿರೋಡೆ ಎಳೆದಿದೆ. 40 ವರ್ಷಗಳ ಕಾಲ ಆತ್ಮಲ್ಲಿ ಸತ್ತಂತ ಆತ್ಮಗಳಿಗೆ ಸುವಾರ್ತೆ ಸಾರುವಾಗ ಹೌದು ಅದು ಬದುಕುತ್ತದೆ. ಇಂತ ವಾರ್ತೆ ಉಳ್ಳ ಪೋಣ ಮಾತ್ರತ್ತಲೆ ಈ ವಾಕ್ಯ ಒಳಗೆ ಹೋಗ ಮಾತ್ರ ಇದನ್ನು ಎಬ್ಬಿಸುವುದಕ್ಕಾಗಿ ದೇವರು ನಮಗೆ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಎಲ್ಲರೂ ನರಕಕ್ಕೆ ಬಿಡಾದಿಂಗ, ಎಲ್ಲರನ್ನು ನರಕಕ್ಕೆ ಹೋಗಲು ಬಿಡಬೇಡಿ. ಯಾವುದು ರಕ್ಷಿಕಪಡಟ್ಟೋ ಹೇಗಾದರೂ ರಕ್ಷಣೆ ಹೊಂದಲಿ. ಎನ್ನಿಲಿಯೂ ಬಲ್ಲಮೆಯಾದ ನಿಮಗೆ ಸೇವಿಂಗ, ನನಗಿಂತಲೂ ಹೆಚ್ಚಾದ ಮಹಿಮೆಯ ಕಾರ್ಯ ನೀವು ಮಾಡುತ್ತೀರಾ. ನಾನು ನಾಲ್ಕು ನಾಳ ಇರುವ ಲಾಸರು ತಾನು ಹೇಳಿಪ್ಪಣೆ, ನಾನು ನಾಲ್ಕು ದಿವಸ ಸತ್ತಂತ ಲಾಸರನ್ನು ಎಬ್ಬಿಸಿದೆ. 50-60 ವರ್ಷ ಇದಕ್ಕೆ ವಯಸ್ಸಾನವನ್ನು ಸತ್ತು ಬನವನ್ನ ನೀವು ಎಳಪ ಮುಡಿಯೋ. ನೀವು 50-60 ವರ್ಷ ಸತ್ತು ಹೋಗಿರುವಂತ ಆತ್ಮವನ್ನು ಬದುಕಿಸಬಹುದು. ಹೆಂಗ ವಿಶ್ವಾಸಿಗಿಲ್ಲ, ಯಾಕೆ ನಾವು ನಂಬುತ್ತಾ ಇಲ್ಲ? ಹೆಂಗ ಸತ್ಯತೆ ಸೊಲ್ಲ ಮುಡಿಯೋ? ಯಾಕೆ ಸತ್ಯವನ್ನು ಹೇಳ್ತಾ ಇಲ್ಲ? ಹಲ್ಲೆಲೂಯಾ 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 ಹಲ್ಲೆಲೂಯಾ. ವಾಕ್ಯಲೆ ನಿಮಗೆ ಸತ್ಯತೆ ಸೊಲ್ಲರಣ ನಿಶ್ಚಯಮ ಕಣಕ್ಕೆ ಬರಣ. ನಿಮ್ಮ ಜೀವಿತದಲ್ಲಿ ಈ ಸತ್ಯವನ್ನ ಇತರರಿಗೆ ತಿಳಿಸದೆ ಹೋದರೆ ಕರ್ತನು ಲೆಕ್ಕ ಕೇಳ್ತಾನೆ. ಎಲ್ಲರೂ ಎಂದಿರ್ಕ ಬೇಕು ಎಂಬುದು ದೇವರ ತೀರ್ಮಾನ. ಎಲ್ಲರೂ ಕೂಡ ಎದ್ದು ಬರಬೇಕೆಂಬುದಾಗಿ ಆತನ ತೀರ್ಮಾನ. ಎತ್ತನೆ ಪೇರು ಇಂದ ವಾರತಲ ಕರ್ತರ ಉಂಗಳಿಗೆ ಅದ್ಭುತ ಸಂಜಿಗಿರ ಸೊಲ್ಲ ಮುಡಿಯಮ್ಮ. ಎಷ್ಟು ಜನರಿಗೆ ನಿಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಈ ಕಳೆದ ವಾರದಲ್ಲಿ ಅದ್ಭುತಗಳು ಮಾಡಿದ್ದಾರೆ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುಂಗ ಪಾಕಲಾ ಸುರ್ಕ ಸುರ್ಕ. ಕರ್ತನುಡಿಯ ನಾಮತಕ್ಕೆ ಸ್ತೋತ್ರ ಉಂಟಾವದಾಗ. ಒಂದು ಸಿರಿಯ ಸಾಕ್ಷಿ, என் வேலை மேல போன வாரத்தில் எனக்கு அவுட்டிங், அது வந்து டீம் அவுட்டிங்கு எனக்கு புக் பண்ணியிருந்தாங்க. எனக்கு தெரியல இந்த மீட்டிங் நடந்தது.
ஸோ நான் மெயில் பார்க்கும்போது இந்த மாதிரி டீம் அவுட்டிங் எல்லாம் ஜாயின் ஆகி ரெடி ஆகிடுங்கோ, சாட்டர்டே சண்டே மண்டே இருக்கும் அப்படின்னு. சரி, இந்த மெயில் பார்த்தோன்னே எனக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஊழியாக இருக்குது, நான் எப்படி போவேன் அப்படின்னு நினைக்கும் போது இம்மிடியட்டாக நான் ரிட்டைன் மேலே இருந்துச்சேன். என்னால் முடியாது, எனக்கு சர்ச் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, நான் கட்டாயம் சர்ச்சுக்கு நான் போய் இதாகணும். உடனே ஃபோன் வருது பாஸ்கெட் இருந்து, டைரக்டர் கேபின் குவான், அவர் என்னென்னமோ சொல்லி பார்த்தார். நான் ஒன்றுத்துக்கும் ஊன்னு சொல்ல ஊன்னு சொல்ல நேராக நான் கிளம்பி வந்துட்டு ஆஃபீஸ் முடிஞ்சிச்சு. இவங்களாம் எதிர்பார்த்துக்கிறாங்க, சுவிச் ஆஃப் பண்ணிவிட்டேன். அந்த அன்னைக்கு சனிக்கிழமை நான் இங்கே வந்துட்டு ஐயா கிட்ட நான் ஊழியத்துக்கு போனேன். அந்த நாளில் வந்து இங்கே ஐயாட்ட சொன்ன இந்த மாதிரி விஷயம், ஐயா திங்கக்கிழமை போனால் என் வேலை இருக்குதா என்னன்னு தெரியல, அவ்வளோ எல்லாமே என்னை பிடிச்சிக்கினாங்க, நீ வந்தே வரணும்ன்ட்டு ஐயா ஒரு வார்த்தை சொன்னார், தைரியமாக போ, கெட்டவர் நடக்கிறாரு, அவன் உள்ளத்தை பாருன், உள்ளத்தை மாற்றின தேவன் அவனை மாற்றுவார் அப்படி ஜெபம் பண்ணி அமிச்சார். இங்கே மாத்திரம் ஜெபம் பண்ணி அமிச்சிட்டார். நான் நினச்சேன் இவர் வீட்டுக்கும் போய் என் பிள்ளைக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்லேயும் மன நைட்டு 3 மணிக்கு என்னக்காக ஜெபம் பண்ணிக்கிறார். அல்லேலூயா, கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார். நான் திங்கக்கிழமை நான் வேலைக்கு போனேன், வேலைக்கு போகும்போது நான் நினச்சேன் ஓ நம்ம இன்னைக்கு சீட்டு அவ்வளோதான் நம்மளுது அப்படின்னு. என்னை விட்டுட்டு அவன் போயிட்டு வந்தான் ஜாலி பண்ணி, எல்லாம் ஏன் வரல என்ன மிஸ் பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னானுங்க. நான் மௌனமாக இருந்தேன். அப்போது ஒருத்தன் அந்த டைரக்டர் திரும்பி கூப்பிட்டான், நீ மிஸ் பண்ணிட்டேன், ஸோ உனக்கு நான் தனியாக பார்ட்டி வச்சுருக்கேன், நீ ஒரு டீமோடு போய்ட்டு நீ ஐபிஎஸ் ஹோட்டலில் பார்ட்டி அட்டன் பண்ணுங்க. ஸோ தேவன் பாருங்கள், நான் நினச்ச வேலை போயிடுமான்னு கர்த்தர் ஜபத்தை கேட்டு, ஐயா மூலியமாக ஜபத்தை கேட்டு, அந்த ஜபத்தின் பிரகாரம் எனக்கு அந்த அதிகாரம் மத்தியிலும் தயவு கிடைக்க வச்சார். அல்லேலூயா, ஏன் உங்கள் வாழ்க்கையிலையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கார். ஜபம் வல்லமையானது. ஜீசஸ் சாட்சி கொடுத்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னையே இங்கே ஒரு ஜீவனோடு கொண்டாந்து சாட்சியாக நிறுத்தினேன் தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம். போன வெள்ளிக்கிழமை நைட்டு வந்துட்டு எனக்கு பயங்கரமான இரும்பல் எனக்கு அப்பப்போ வரும், 15-20 வருஷமாக அதை பார்த்துக்கவே இல்லை. நான் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி என்னால் ரொம்பவே முடியலங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து பாத்ரூம் போயிட்டு இரும்பி இரும்பி நெஞ்செல்லாம் குத்துற மாதிரி ஆயிடுச்சு. என் பையனுக்கு போயிட்டு, அப்பா என்னால் முடியல, என்னை செஞ்சால்ஸ் கூட்டின்னு போயிடு, எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது அப்படின்னு சொன்னேன். பையன் காஃபர் ஆகிட்டு சரிம்மா ரெடியாகு கிளம்பலாம் அப்படின்னு சொன்னான். உடனே எனக்குள்ளே ஒரு உறுத்துதல், பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கணும், நீ ஃபோன் பண்ணு, நான் ஐயாக்கிட்ட ஜெபம் பண்ணிடணும், இல்லைம்மா நான் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிட்டு நான் ப்ரேயர் பண்ண வைக்கிறேன், இல்லை இல்லை ஐயாக்கிட்ட ஜெபம் பண்ணவையே, நான் அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு வரேன்னு சொல்லிட்டு. சரி, ஐயாக்கு தெரியாது நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, பையன் ஃபோன் பண்ணுந்தையும் ஃபோன்லேயே ஜெபம் பண்ணார், பயப்படாதீங்க நீங்கள் ஒன்றும் ஆகாது, ஸ்தோத்திரம் சொல்லுங்கள், பிசாசு உங்களுக்கு கொடுக்குற இது. ஆனால் 2-3 மாதமாக எங்கள் வீட்டில் பிரச்சனை தான் அதிகம். ஏன்னா எங்கள் அப்பா பயங்கரமான ஒரு விக்கிரகத்தில் இருந்தாருங்க, அவருக்கு மரணத்தை கொண்டு வந்தான் பிசாஸ். பெரிய சாட்சி இருக்கு, ஆனால் சொல்ல நேரம் இல்லைனால சின்னதாக சொல்கிறேன். அவரை வந்து எப்படியாவது ஆண்டவருக்குள்ளே கொண்டு வரணும், நான் ஒண்டி மனம் மாறி நான் ஒண்டி பரலோகம் போனால் பார்த்தா போதாது. எங்கள் அப்பா அவங்க பயங்கரமாக இருக்காங்க, நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த கோயிலில் 40-50 வருஷமாக மாலையோடு இருந்தவங்க, அவங்களே எப்படியாவது ஆண்டவருக்குள்ளே கொண்டு வரணும். அந்த சமயத்தில் பிசாசு அவங்களுக்கு பெரிய மரணத்தை படுக்கையை கொண்டு வந்துட்டான். கொண்டு வந்துட்டு அவங்கள எங்கள் வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டோம். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனால் அவங்கள அங்கே கவனிப்பு இல்லை, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பாஸ்டருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஜெபமெல்லாம் பண்ண வச்சு. ஆனாலும் அப்பாவுக்கு அவ்வளோ விசுவாசம் இல்லை, இல்லாதப்போ மறுபடியும் எங்கெங்கேயோ அட்மிட் பண்ணி கொண்டு வந்து திருப்பி செயின்ட் ஜான்ஸ் கூட்டின்னு போன்னு யூரின் பிளாக் ஆகிடுச்சு அவருக்கு. செயின்ட் ஜான்ஸ் கூட்டின்னு போகிறேன் சொல்லும் போது போயின்ட்டுருக்கோம், எதோ அம்மா அவங்க கடவுளெல்லாம் கூப்பிடுறாங்க, நான் முன்னாடி உட்காந்துட்டு நான் ஸ்தோத்திரம் சொல்லின்னு தான் வந்து நிற்கிறேன். நானும் ஒன்றும் சொல்லலை அப்பாவுக்கு, நீ ஆண்டவரை கூப்பிடுன்னு சொல்லலை, வெறும் ஸ்தோத்திரம் சொல்லுன்னு தான் சொல்லின்னு இருந்தேன். அப்பாவே தானாக வாய திறந்து கேபில் எஸ்அப்பா எனக்கு சுகம் கொடுன்னு இருக்கிறார். சொன்ன உடனே பிளாக்காக இருந்த யூரின் ஃபுல்லாக கேப்லேயே வெளியாயிருச்சு, மேல் மூச்சு இழுத்திருந்த மூச்சு கீழே வந்து அவங்கள ஆண்டவருக்குள்ளே கொண்டு வந்தனால எங்களுக்கு பிசாசானவன் எங்கள் மேலே கோவம். அவங்களுக்கு என்கிட்ட இத்தனை வருஷமாக இருந்தவனை இழுத்துட்டாங்களே அப்படின்னு சொன்னாலும் எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைங்கோ எங்களுக்கு வியாதிங்கோ. போன வெள்ளிக்கிழமை எனக்கு கான்ஷியஸே இல்லைங்க கேபில், என் பையன் புக் பண்ணி அனுப்பிட்டான் கேபில், ஜெபம் பண்ணிவிட்டு ஐயாக்கிட்ட, பின்னாடி இவன் 2-வீலரில் வந்துட்டுருக்கான், கேப்காராக இருக்கான். ஆனால் பாதி வழியில் போகும்போதே பயங்கரமான இருமல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எனக்கு மூச்சை விட முடியல. அதுக்கப்புறம் சோனி சிக்னல்கிட்ட போன உடனே எனக்கு கான்ஷியஸே போயிட்டுருக்கு, எனக்கு தெரியல. மேக்ஸிமம் 2.5-3 hours வரைக்கும் எனக்கு ஞாபக சக்தியே கிடையாது. ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க, எமர்ஜென்சியில் போட்டிருக்காங்க, என்னென்னமோ பண்ணியிருக்காங்க, எனக்கு ஞாபகமே வரல. என் பையன் வண்டி தான் கூட.
அப்புறம் என்னென்ன ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு ஏதாவது பண்ணியிருக்காங்க ஞாபகம் வரலாம். 11:30, 11:50 தான் என் பையன் தட்டி எழுப்புனான், எங்கம்மா இருக்கிறேன்னா வீட்டில் இருக்கேன்னு சொன்னான். அந்த சமயத்தில் கூட ஆண்டவர் என்னை கைவிடலைங்க, ஜீவனை கொடுத்து இங்கே கொண்டு வந்து சாட்சியை நிறுத்தினாருன்னா ஐயாவோட ஜெபம் தாங்க நான் சொல்லுவேன். அவருடைய ஜெபத்துக்கு வல்லமை உண்டு. கண்டிப்பாக அவர்கிட்ட ஜெபிச்சிக்கிறவங்க வீணாக போகிறதில்ல, மன்றாடி ஜெபிக்கிற ஒரு தகப்பன். நான் ஜீவனோடு இருக்கிறேன்னா அவரோட ஜெபம் தான் சொல்லுவேன். அவர் ஜெபம் கேட்டால் ஏசப்பா சுகம் கொடுக்குறாரு, அவருடைய வேண்டுதலை கேட்டுதான் ஏசப்பா நம்மளுக்கு சுகம். அந்த மாதிரி பயங்கரமான மரணக்கட்டிலேருந்து விடுதலை நான் சாட்சியாக நிற்கிறேன்னா ஆண்டவர் இருக்கிறது. நான் உங்களுக்கு கேப் புக் பண்ண வச்சுட்டு வண்டியில் பின்னாடி போயிட்டு இருந்தாங்க. ஸோ சோனி சிக்னலுக்கிட்ட போகும்போது அவங்களுக்கு அன்கான்ஷியஸ் ஆகிட்டு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருந்தோம் ஆல்ரெடி எமர்ஜென்சியில் எல்லாம் ரெடி பண்ணலான்ட்டு. ஸோ அந்த கேப் அங்கே வர்றதுக்கே ஆல்மோஸ்ட் வீடு நம்ம கிளம்பும்போது 8:15, கேப் அங்கே ரீச் ஆனது 9:30. ஸோ அவங்க சோனி சிக்னல் ஒரு 15 மினிட்ஸில், 8:30 அவங்க அன்கான்ஷியஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 11:50 அந்த மாதிரி நேரத்தில் தான் அவங்களுக்கு கான்ஷியஸே வந்துச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு ஆண்டு இந்த சாட்சியெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க, இந்த சாட்சிகளெல்லாம் நீங்கள் கேட்டாதீரா? இவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நான் போய் பார்க்க கூட முடியல. ஹாஸ்பிட்டல்லையும் அவர் இருவாக ஓடக்கும் சாத்தியமாகலாம். உங்களை ஒன்றுமே ஆகாத, நீங்கள் வீட்டுக்கு சுகமாக வருவீங்க, கர்த்தர் நிச்சயமாக நடத்துவார்னு சொல்லிட்டு மட்டும் சொல்லிட்டேன். அந்தரே யாவது தொந்தரை ஆகாதாக நமக்கு சென்னாகி உஷாராகி வர வைக்கும்போதாகி பிரார்த்தித்தேன். அதே போல் அந்த கார்த்திக் சொன்ன கம்ப்ளீஸாக கான்சியஸ்னே இல்லை உங்களுக்கு, ஆயிட்டாங்க, ஒன்றுமே பயப்படாத, இது இதெல்லாம் பிசாசுடைய கிரியை, கட்டாயமாக சுகமாயிட்டு வருவாங்க. ಅಂದರೆ ಕಾರ್ತಿಕ್ ಅವರು ಹೇಳಿದಾಗೆ ಅವರಿಗೆ ಪ್ರಜ್ಞೆಯೇ ಇರಲಿಲ್ಲ, ಅಂಥ ಇದರಲ್ಲೂ ಕೂಡ ಅವರು ಚೆನ್ನಾಗಿ ಬರ್ತಾರಂಬುದಾಗಿ ನಾವು ನೆನೆಸಿದ್ವಿ. ಪರಶುರಾಮನ್ ಪಾತೀನಾ ಪಲ ಮುರ ಸತ್ತು ಪಡಿಸಿಕರನ್ನು ಸೊಲ್ಲ, ಅನೇಕ ಸಾರಿ ಈ ಸಾವು ಮಧ್ಯ ಹೋರಾಟದಲ್ಲಿ ಇದ್ದರು. ಇಂದ ಕೈ ಮುಳುವುದು ಬ್ಲಾಕ್ ಆಗಿಪೋಚು, ಇಂದ ಸತ್ತು ಪೋನೋಡೆ ಕೈ ಎಬ್ಬಡಿ ಆಗಿಡಮೋ ಅಂತ ಮಾರಿ ಆಯ್ತು. ಅಂದರೆ ಈ ಕೈ ಸತ್ತು ಹೋದಂಥ ಅವರಿಗೆ ಯಾವ ರೀತಿಯಾಗಿರುತ್ತೋ ಆ ರೀತಿಯಾಗಿ ಆಯಿತು. ಡಾಕ್ಟರ್ ಸೊಲ್ಟಾ ಇಂದ ಕೈಯೇ ಎಡ್ತಂತು. ಡಾಕ್ಟರ್ ಹೇಳ್ತಾರೆ ಆ ಕೈಯನ್ನು ತೆಗೆಯಬೇಕೆಂದು. ನಾ ಕೈಯಲ್ಲಿ ತೊಟ್ಟು ಜಪ್ಚಿಟ್ಟು ನೀವು ಹೊರಪಾಯಿ ಡಾಕ್ಟರ್ ಪೆಚ್ಚಕ್ಕಾದ್ರೆ ಏ ಸ್ವಾಮಿ ಪೆಚ್ಚಕ್ಕೆಯಲ್ಲಿ ಉನ್ ಕೈ ಸುಗಮಾಗ್ಬೋದು. ಅಂದರೆ ಪಾಸವರು ಹೋಗಿ ಆ ಕೈ ಮೇಲೆ ಅವರ ಪಾಸ್ಟರ್ ಕೈಯನ್ನು ಇಟ್ಟು ಪ್ರಾರ್ಥಿಸಿ ನೀವು ಡಾಕ್ಟರ್ ಹತ್ರ ಹೋಗಬೇಡಿ, ನೀವು ಚೆಕ್ ಮಾಡಿ ಡಾಕ್ಟರ್ ಹೋಗಿ ಚೆಕ್ ಮಾಡಿಸ್ಕೊಳ್ಳಿ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿದರು. ಅಂತ ಕೈಯಲ್ಲೇ ಪಲ ವರ್ಷಮ ಇಪ್ಪ ಡ್ರೈವರ್ ಓಟಿಂಗ್ ಡ್ರೈವಿಂಗ್ ಪಣಿ ಇರುಗ್ರೆ ಅಂತ ಕೈ ಇಪ್ಪ ಸುಗಮಾಗ. ಅಂದರೆ ಅದೇ ಕೈಯಿಂದಲೇ ಅನೇಕ ವರ್ಷಗಳಿಂದ ಈಗ ಅವರು ಡ್ರೈವಿಂಗ್ ಕೆಲಸ ಮಾಡಿಕೊಂಡು ಚೆನ್ನಾಗಿದ್ದಾರೆ. ಅಂತ ಬ್ಲಡ್ ಸರ್ಕ್ಯುಲೇಷನ್ ನಾರ್ಮಲ್ ಆಚೆ, ಅಂದರೆ ಕಲರ್ನ ಒಂದಿರ್ಚೆ, ಆ ರಕ್ತ ಚಲನೆಲ್ಲ ಚೆನ್ನಾಗಿ ಆಗಿ ಈಗ ಚೆನ್ನಾಗಿ ಅವರು ಆರಾಮಾಗಿದ್ದಾರೆ. ಅಂದರೆ ಇವ್ರಿಗೂ ಮಣ್ಣಿಗಿರೋ ಮಾರಿ ನಾನು ಯಾರಿಗೂ ಪಾತ್ರ ಪಲಮುರ ಮರಣತಿನ ವಾಸಪಡಿಯಲ್ಲಿ ಹೋಗಿ ಕರ್ತರ ಜೀವನ ಕೊಡ್ತು ಕಾಪಾತಿಗಿರೋ. ಅವರಿಗೆ ದೇವರು ಇಷ್ಟೊಂದು ಅಂದರೆ ಅನೇಕ ಸಾರಿ ಮರಣದ ಆ ಸನ್ನಿವೇಶದಿಂದ ದೇವರು ಬಿಡಿಸಿ ಕಾಯ್ದು ಕಾಪಾಡಿದ್ದಾರೆ. ಏನೋ ಅಂತ ಆತ್ಮ ಆಂಡವ್ರಿಗೆ ಪ್ರಿಯಮಾ ಇರ್ಕಿದೆ. ಯಾಕಂದ್ರೆ ಆ ಆತ್ಮ ಕರ್ತನಿಗೆ ಇಷ್ಟವಾಗಿದೆ. ಅಂತ ಆತ್ಮ ನರಕಕ್ಕೆ ಹೋಗೋದು ದೇವನಿಗೆ ಇಷ್ಟವಿಲ್ಲ. ಆ ಆತ್ಮ ನರಕಕ್ಕೆ ಹೋಗುವುದು ಆತನಿಗೆ ಇಷ್ಟವಿಲ್ಲ. ಅಗ್ನಿ ಗಂಧಮಾರ ಕಡಲಕ್ಕೆ ಹೋಗಕೂಡಾದ ಎಂಬುದು ದೇವರ ತೀರ್ಮಾನ. ಅಗ್ನಿಯ ನರಕಕ್ಕೆ ಹೋಗಬಾರದೆಂಬುದು ಆತನ ತೀರ್ಮಾನ. ನೀಂಗಲೇ ನಾನು ಕೊಂಚ ಪೇಸಿದ್ರೂ ನಾನೇ ಪೇಸಿಕ್ಬಿಟ್ಟೆ ಬೋಡ ಅನ್ಸುಟ್ಟು ಪೈನ ಇರ್ತದೆ. ನೀವು ನಾವು ನಮಗೆ ಕೋಪ ಬಂದರೆ ನಾವೇ ಹೇಳ್ಬಿಡ್ತೀವಿ ಹೋಗು ಎಂಬುದಾಗಿ. ಪೆರಿಯವರ್ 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 ಸಗಲಮೂ ವಲ್ಲಮಯಂ ಅವರು ಉಡಿಯೋದು. ಆನಾಲ್ ಅವರು ಮಣ್ಣಿತ್ತು ಮಣ್ಣಿತ್ತು ಮನಮೆರಂಗಿ ಇಂದ ಆತ್ಮ ಮೇಲೆ ಅವಳು ಅನುಭವಿಕರಾರನ್ನಾ ಉಂಗಳು ಏನೇ ನೇಸಿರಾರ ಇಲ್ಲಿಯಾ. ಈ ಎಲ್ಲದಕ್ಕಿಂತಲೂ ಹೆಚ್ಚಾದ ದೊಡ್ಡವರಾಗಿರುವ ಕರ್ತನು ಆತನ ಎಲ್ಲ ತಪ್ಪುಗಳನ್ನು ಕ್ಷಮಿಸಿ ಆತ ನಮ್ಮನ್ನು ಈ ರೀತಿಯಾಗಿ ಕಾಯ್ತಾರೆ ಅಂದರೆ ನಮ್ಮ ಮೇಲೆ ಪ್ರೀತಿ ಇಟ್ಟಿದ್ದಾರೋ ಇಲ್ಲವೋ ನೆನೆಸಿ ನೋಡಿದೆ. ಏ ಆತ್ಮ ನರಕಕ್ಕೆ ಹೋಗಕೂಡದು ಎಂಬುದು ದೇವರ ತೀರ್ಮಾನ. ಯಾಕೆ ಈ ಆತ್ಮ ನರಕಕ್ಕೆ ಹೋಗಬಾರದು ಎಂಬುದಾಗಿ ಆತನಿಗೆ ಇಷ್ಟ. ಇಪ್ಪ ಒಂದು ವಸನತ್ತಿಗೆ ಬರಲ್ಲ ವಾಕ್ಯಕ್ಕೆ ನಾವು ಬರೋಣ. ಅಪ್ಪ ಪಾರುಂಗ ಅಲ್ಲಿ ನೋಡಿ 9th verse ಒಂಬತ್ತನೇ ವಾಕ್ಯ. ಅವರುಗಳಿಗೆ ಪಿನ್ನೆ 3rd ತೂತನ್ ಬಂದು ಮಿಗಿಂದ ಸತ್ಯಮಿಟ್ಟು ಮೃಗತೆಯೂ ಅದನ್ನು ಸ್ವರೂಪತೆಯೂ ವಣಂಗಿ ತನ್ನ ನೆತ್ತಿಲಾವದು ತನ್ನ ಕೈಯಿಲಾವದು ಅದ ಮುತ್ರೆಯೇ ತರಿತು ಕೊಳ್ಳುವನೆವನೋ ಅವನ ದೇವನುಡೆಯ ಕೋಪಾಕಿನಾಗಿಯ ಪಾತ್ರತಲೇ ಕಲಪಿಲ್ಲಾದ ವಾರ್ಕಪಟ್ಟ ಅವರು ಉಗ್ರಮಾಗಿಯ ಮದುವೈ ಕುಡಿತು ಪರಿಶುದ್ಧ ತೂದರಗಳಿಗೆ ಮುಂಭಾಗ ಆಟುಕುಟ್ಟಿಯಾನ ಮುಂಭಾಗ ಅಗ್ನಿನಾಲೆಯೂ ಗಂಧಕತ್ತಿನಾಲೆಯೂ ವಾದಿಕ್ಕಪಡುವಾನ್. 9th ವಾಕ್ಯ. ಅವನ ಹಿಂದೆ 3rd ಒಬ್ಬ ದೇವದೂತನು ಬಂದು ಯಾವನಾದರೂ ಮೊದಲನೆಯ ಮೃಗಕ್ಕೂ ಅದರ ವಿಗ್ರಹಕ್ಕೂ ನಮಸ್ಕಾರ ಮಾಡಿ ತನ್ನ ಹಣೆಯ ಮೇಲಾಗಲಿ ಕೈಯ ಮೇಲಾಗಲಿ ಗುರುತು ಹಾಕಿಸಿಕೊಂಡರೆ ಅವನು ಸಹ ದೇವರ ಕೋಪವೆಂಬ ಪಾತ್ರೆಯಲ್ಲಿ ಏನು ಬೆರೆಸದೇ ಹಾಕಿದ ದೇವರ ರೌದ್ರವೆಂಬ ದ್ರಾಕ್ಷಾರಸವನ್ನು ಕುಡಿಯುವನು. ಪರಿಶುದ್ಧ ದೇವದೂತರ ಮುಂದೆಯೂ ಯಜ್ಞದ ಕುರಿಯಾದಾತನ ಮುಂದೆಯೂ ಬೆಂಕಿಯಿಂದಲೂ ಗಂಧಕದಿಂದಲೂ ಯಾತನೆ ಪಡುವನು. ಆಮೆನ್ ಹಲ್ಲೆಲೂಯಾ
இந்த கோப கர்த்தருடைய கோபாக்கினைக்கு நம்ம ஆளாக கூடாது. அவருடைய கிருபைக்கு இரக்கமுத்துக்கு நம்ம பிள்ளைகளாக மாற தவணைய கிருபையின் நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுத்திருக்கிறார். இல்ல நோடுத்தேவ ஈ தேவர கோபக்கு நாவு குறியாகது, தேவர கிருபைக்கு நாவு பாத்திரராகவேக்கு. அங்க பாருங்க, ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்னியினாலும் கந்தகத்தினாலும் பாதிக்கப்படுவார்கள். இல்ல நோடுத்தேவ அந்த யக்ஞதா குறியாதாதன முந்தையோ பெங்கியந்தலோ கந்தகத்தினாலும் யாத்தனைப்படுவரோ. அதுக்கு முன்னால பாக்குறோம், அதுக்கு முந்தைய நோடுத்தேவ பாருங்க, அவன் தேவதூதன் கோபாக்கினாகிய பாத்திரத்தில் கலப்பில்லாத வார்க்கப்பட்ட அவட உக்கரமாகிய மதுவிலே குடிக்க பசுத்த தூதர்களுக்கு முன்பாக நீ நோடுத்தவ தேவர கோபவெம்ப பாத்திரையல்லி ஏனு பெரசதே ஹாக்கித தேவர ரௌத்ரவெம்ப திராட்சரசவண்ண குடிவனு. முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் பரிசுத்த தேவதூதர முந்தையோ யக்ஞத குறியாதாதன முந்தையோ அக்னியினாலும் கந்தகத்தினாலும் பாதிக்கப்படுவார்கள். பெங்கியிந்தலோ கந்தகத்திந்தலோ அவர் யாத்தனை படுத்தாரு. இந்த தூதர் என்று சொல்லும் போது தூதருக்கு ஹேளுவாக நீங்களும் தூதர் தான், நீவு கூட தூதர். சத்தியத்தை சொல்லிட்டீங்க, நீவு சத்தியவன்ன தெரிசித்தீரா. ஏற்றுக்கொண்டா பரவாயில்ல, அவர் அதனை அங்கீகரிச்சுக்கொண்டே பரவாயில்ல. ஏற்றுக்கொள்ளாத போது உங்களுக்கு முன்பாக அவங்க கடல்ல தள்ளப்படுவாங்க. அந்தரே அதனை அங்கீகரிச்சது போதே நிமக்கு நிம்ம முந்தையே அவர் அக்னி ரக்கிக்கு உலகாகத்தாரு. முடிவே இருக்காதான், அதுக்கு முடிவே எண்டே இல்லை, அதுக்கு கொனையே இல்ல. எந்த டைம்ல எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், எல்லா சமயத்திலும் அது உரியத்தனே இருக்கிறது. அந்த கந்தகமும் அக்னியும் எந்த நேரத்திலும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆ கந்தகம் பெங்கியும் எல்லா சமயங்களிலும் உரியத்தா இருக்கிறது. கொடூரமான தண்டனை சாத்தானுக்காக ஏற்படுத்தப்பட்டது. இ வந்து பயங்கரவாத இ கந்தக பெங்கி அது சைத்தானுக்காக ஏற்படுத்தோ. மனிதராகிய நமக்கு இல்ல, மனுஷராகிற நமக்கு அல்ல, நம்மேல மனமிறங்கி இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அதிருந்தாலே ஆத்தன் மனம் அருகி இயேசு சுவாமி லோகக்கே வந்தரோ. நமக்காக மனிதனாக பிறந்தார், நமக்காகி மனுஷனாகி மாணவனாகி பிறந்தார். தெய்வமாக வரல, தேவராகி வரலில்ல. ஏன் மனுஷ அவதாரத்தை எடுத்தார்? மனுஷ நரவதாரத்தை பந்தார். மனுஷனை மீட்பதற்காக, மனுஷரனா பிடிசுவதற்காக, மனுஷனை ரட்சிப்பதற்காக, மனுஷரனா ரட்சிசுவதற்காக, மனுஷனை சாபத்திலிருந்து விடுதலை செய்வதற்காக, மனுஷரனா சாபங்களிலிருந்து விடுதலை மாடுவதற்காக, கந்தகமான கடல்ல யாரும் போய் விழக்கூடாது என்பதற்காக, அக்னியா கந்தகங்களில் பெங்கியில் யாரும் ஓகி வீழபாரது என்பதாக சாத்தானுக்காக ஏற்படுத்தப்பட்டது. அது சைத்தானுக்காக ஏற்படுத்தோ, அவனுக்காக ஏற்படுத்தப்பட்டது. அது அவனுக்காக சித்தமாடிவதோ. அவனுடைய வார்த்தை கேட்கும் போது அவனுடைய இடத்துக்கு தான் நீங்க போக வேண்டியதா? நீவு அவன மாத்துகளை கேளுவாக அவனுக்கு ஸ்தலத்திலே நீ ஓகுத்தீரா. நீங்க போக கூடாது என்பது தேவ எச்சரிப்பை இங்க பாருங்க. நீவு ஹோக பாரது என்பதாக தேவ எச்சரிக்கை மாத்துகளை நோடிரு. இந்த நாளிலாவது மனம் திரும்பி, ஈ தினதலாதரோ மனசந்திர வந்து, இன்றைக்கே சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு, இவத்தே சத்தியவன் அங்கீகரிசி, ஆயத்தமாகி, நீ சித்தமாகி, மற்றவளை ஆயத்தப்படுத்துங்க. மற்றவரு கூட சித்தமாடி, சொந்த பந்தங்களை ஆயத்தப்படுத்துங்க. சொந்த ஜனனா சித்தமாடி, உங்க சொந்த ஜனங்களுக்காக பாடு ஜெபிங்க. நம்ம சொந்த ஜனருக்காக பிரார்த்திச்சி, கர்நாடகாக ஜெபிங்க. கர்நாடகாக பிரார்த்திச்சி, நம்ம தேசத்துக்காக ஜெபிங்க. தேசத்துக்காக பிரார்த்திச்சி, உலகத்துக்காக ஜெபிங்க. பூனா பிரபஞ்சக்காக பிரார்த்திச்சிரி. இதுதான் நம்முடைய நோக்கமா இருக்குது, இதே நம்ம உத்தேசமாகிது. மீதி எல்லாம் அவர் பாத்துக்குவாரு, பாக்கி இருந்த எல்லா காரியங்களும் அத நோடி தேவையெல்லாம் அவர் சந்திப்பார். வேற எல்லா காரணத்தை நோடுத்தானே, நீங்க மட்டும் அவரு சத்தத்துக்கு செவி கொடுத்து மற்றவங்களுக்காக ஜெபிக்க பாரு. நீவு மாத்திர ஆத்தன சப்தக்கு கிவி கொட்டு பிரார்த்திசுதான மாத்திரம் அறிய. நாளில ஜெபிக்காமல் இருப்பீங்களானா? ஈ தினத்தில் நீ பிரார்த்தனை மாடுதிருவதாதுல அவருக்கு முன்பாக நிற்கும் போது உங்களை கணக்கு கேட்பார். ஆத்தன முந்தே நிலுவாக நிம்ம வழியில லெக்க கேட்டானே. நீ ஜெபித்தியா? பிரார்த்திசிதா? நான் உனக்காக ஜெபித்தனே. நான் எனக்காக பிரார்த்திசிதே. ரத்த வேர்வை விட்டு ஜெபித்தனே. ரத்த பெவரின ஹனியாக சுருசி பிரார்த்திசிதே. பயங்கரமான அடி 39 அடி அடிக்கும் போது கூட நான் வெறுக்கலையே. ஆ பயங்கரவாத சாட்டி ஏட்டுகள் தின்னுவாக கூட நான் அல்ல கலையில இல்ல. கிரீட விட்டு அடிக்கும் போது கூட நான் மறக்கலையே. முள்ளு கிரீட விட்டு கொண்டாக கூட நான் மறையல இல்ல. மூணு ஆலைகள் கடவும் போது கூட நான் வெறுக்கலையே. மூணு மலைகள் இந்த ஜெடிவாக கூட நான் நிம்மனு மறையல இல்ல. நேசித்தனே. நான் நிம்மனு பிரீத்திசிதே. உன்னை மன்னிக்கும்படி பிதாவிடத்துல கேட்டேன்.
கர்த்தனே நான் உம்மோடு கூட இருப்பேன் நான் இன்ன ஜொத்தில் இருத்தேன் உம்மை போல மாறுவேன் நான் இன்னாகே மாறுபடுத்தேன் இந்த சொந்த பந்தங்களுக்காக ஜெபிப்பேன் சொந்த ஜெனரிகாகி பிரார்த்திப்பேன் என்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிப்பேன் என்ன மக்களுக்காகி பிரார்த்திப்பேன் என்னுடைய தேசத்துக்காக ஜெபிப்பேன் என்ன தேசத்துக்காகி பிரார்த்திப்பேன் உலகத்துக்காக ஜெபிப்பேன் நான் இந்த தேசத்துக்காக பிரார்த்திப்பேன் மற்றவர்களுக்கு சாட்சியாக ஜெபிப்பேன் நான் சாட்சியாக இருத்தேன் நான் ஒரு தூதனாக வேலை செய்வேன் நான் தூதனாகி கேலச மாட்டேன் அந்த தூதன் சொல்வதற்கு முன்பு நான் சொல்லுவேன் ஆ தூதன் ஹெளுதுக்கு முன்னே நான் ஹெளுதேன் அந்த தூதன் சொல்வதற்கு முன்பு மற்றவர்களுக்கு சொந்தமாகட்டும் அது எனக்கே சொந்தமாகட்டும் அது உமக்கு சொந்தமாகட்டும் அது எனக்கே சொந்தமாகட்டும் நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே நான் ஒப்பிசி கொடுத்தேனே எல்லாம் எழுந்து நிக்கலாம் எல்லாம் எழுந்து நில்லோனா கொஞ்ச நேர கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போம் சொல்ப சமய நம்ம கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போம் என் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்போம் நான் கர்த்தருக்கு ஒப்பிசி கொடுவேனா இயேசுவே இயேசுவே நான் உன்னை ஒப்பு நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன் நான் ஒப்பிசி கொடுத்தேனே உம்முடைய வேலையை செய்ய ஒப்பு கொடுக்கிறேன் என்ன கிளச மாடல் ஒப்பிசி கொடுக்கிறேன் உம்முடைய ஊழியத்தை செய்ய ஒப்பு கொடுக்கிறேன் சேவை மாடல் ஒப்பிசி கொடுக்கிறேன் உம்முடைய தூதருடைய வேலையை செய்ய ஒப்பு கொடுக்கிறேன் தூதன கிளச மாடல் ஒப்பிசி கொடுத்தேனே நீ என்னுடைய வேலையெல்லாம் நீங்க செய்வீங்கப்பா என்ன கிளசவெல்லாம் நீயே மாடல் என்ன பிள்ளைகளெல்லாம் நீங்க பாத்துக்குவீங்கப்பா என்ன காரியங்களெல்லாம் நீ நோடு உங்கள முழு மனதோட விசுவாசிக்கறப்பா பூர்ண மனசுல நம்புதேனே என் தேவையெல்லாம் சந்திக்குப்பங்கப்பா நான் அகத்தியெல்லாம் சந்திச்சுதீரா எனக்கு என்ன வேணுமோ எல்லாவற்றையும் கொடுப்பீங்கப்பா எனக்கு ஏன பேக்க எல்லவனையும் கொடுத்தீரா எனக்கு விரோதமா எழும்பற மந்திரங்க பில்லிசினிய ஒன்று நடக்காதப்பா எனக்கு விரோதமாக எதேள வந்த யாவ மாட்ட மந்திரங்களோ எதேள பாரது 1000 பேர் வந்தாலும் விழுந்து போவாங்க ஆண்டவரே 1000 ஜனர் பந்தர் பித்து போக பாரது நீ மகா வல்லவர் என்னோடு கூட இருக்கீங்க கர்த்தரே நீ மகா சக்தியாக உம்முடைய வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன் என்ன வாக்கியன நம்புதேனே உம்முடைய வார்த்தையை விசுவாசிக்கிறேன் என்ன வாக்கியன நம்புதேனே என்னோடு கூட பரிசுத்த ஆவியானவரை அனுப்புங்கப்பா என்ன ஜெதேலி பரிசுத்த ஆவியானவர் கழிசி அவர் என்னை நிரப்பட்டும் நம்மன தும்பிசலி என்ன வல்லமையா நிரப்பட்டும் சக்தியில தும்பிசு ஜபாபியா நிரப்பட்டும் ஆத்மாவினால தும்பிசு பரிசுத்தத்தால் நிரப்பட்டும் பரிசுத்தத்தால் தும்பிசு உம்முடைய தாகத்தை தீர்க்கிற மகனாக என்ன மாற்ற மாட்டவரே கர்த்தனே நின்ன வந்து மதலிக்கு தியாக மாற்படிசு ஹalleluya hallelujah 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 ஜீசஸ் சோத்ரம் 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 நல்லாண்டவரே என் தேவனே உம்முடைய கிருபையால் எங்களை மூடி மறைத்து உம்முடைய வல்லமையால் எங்களை நிரப்பு உம்முடைய பாதுகாப்பால் தூதர்களை அனுப்பு ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை போல மாற உம்முடைய தூதுவர்களாக இருக்க உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அத்தனை வல்லமைகளையும் வசனங்களையும் மற்றவர்களுக்கு அறிவிக்க மற்றவர்களை விடுதலை செய்ய எங்கள் மேல் அபிஷேகத்தின் ஆவியை ஊற்றும்படி வல்லமையின் ஆவியை ஊற்றும்படி ஆசீர்வாதத்தின் ஆவியை ஊற்றும்படி பலத்தின் ஆவியை ஊற்றும்படி சுகத்தையால் நிரப்பும்படி பலமெனவெல்லாம் கடந்து போகட்டும் ஆண்டவரே கடந்து போகட்டும் எல்லாரையும் ஆசீர்வதி எந்த நோக்கத்தோடு வந்தார்களோ மன நிம்மதியோடு சமாதானத்தோடு இந்த இடத்தை விட்டு கடந்து போகட்டும் ஒருவரும் ஆண்டவரே வேதனையோடு வேண்டாம் எல்லா மாறங்களும் கடவுப்பட்ட பாதத்தில் இறக்கி வைத்த பிறகு எல்லாவற்றையும் கவனித்து அவருடைய தேவைகளை அவர் வேண்டியதை அவருக்கு வேண்டியதை எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவராயும் நல்லவராயும் இரக்கமுள்ளவராயும் கிருபை உள்ளவராயும் தயவு உள்ளவராயும் அன்புள்ளவராயும் இருக்கிறபடியால் உமக்கே கோடான கூடி சோத்திரம் நன்றி ஆண்டவரே நன்றி நன்றி தொடர்ந்து ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் ஜபங்களை கேளும் பலமுள்ள பிதாவே ஆமென் SMPC International Worship and Convention Center 221 Chris Garden near D Mart next to Royal Garden Hennur Main Road Bangalore 43